வெல்கம் டு ஸ்ரீ பாமன் கார்மெண்ட் சேனல். அதாவது வந்து இப்போ என்ன பார்க்க போனால் அதை பாருங்கள், ஆடி மாதம் வந்து நல்லா ஃபேன்சியான டைப்லாம் நிறைய வந்திருக்கு. ரேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பர் பெஸ்ட்டான ரேட்டில் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்சல் எல்லாமே வந்து பல்காக எடுத்து இது பண்ணி போயிட்டுருக்கு. இதை பாருங்கள், 2 பீஸ் ஸ்காட் செட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிகன் ஃபேப்ரிக்கில் ரோமன் சில்க் இது போல் வந்து நிறைய டைப்பில் வந்திருக்கு. M2XXL காம்போ பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணும் போதே வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு அனுப்பி உடனே ஆர்டர் எடுத்து போயிட்டுருக்கு. இதை பாருங்கள், பார்சல் பிரிக்கும் போதே நம்ம ஆர்டர் எடுத்து போயிட்டுருக்கு. ஏன்னா ஆடி மாதம் சேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுமாதிரி 2 பீஸ் லோ ரேஞ்சில் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. நம்ம கிட்ட 165லேருந்து இருக்குது. இது போல் ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. இதை பாருங்கள், டிஸ்பிளே வைஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன், வெஸ்டர்ன் க்ராப்பு, இது போல் ஸ்கர்ட்டு, ஜீன்ஸு, இது போல் நிறைய இது. இந்த ஜீன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல் எல்லாமே ஆஃபரில் போட்டு வச்சுருக்கோம். இதோட ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான பெஸ்ட்டான ரேட்டு தான் இது, சரிங்களா. இதெல்லாம் 225, 195 இதுமாதிரி ஜீன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. இதை பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.